சாதாரணமாக ஒரு கஃப் சிரப் தயாரிப்பதற்கு ஆகக்கூடிய செலவு வெறும் 8லிருந்து 10 ரூபாய். இதை ரீட்டெயிலருக்கு 25லிருந்து 30 ரூபாய்க்கு விற்கிறார்கள். நேரடியாக 150% அதிக லாபம். ரீட்டெயிலர் கடைக்கு கொண்டு போய் போடும்போது அந்த கடைக்காரர்கள் உங்களுக்கு விற்கும்போது அதே பொருள் 50லிருந்து 60 ரூபாய்க்கு உங்களுக்கு கிடைக்கிறது. லாபத்தை பாருங்கள். வெறும் 8 ரூபாயிலிருந்து 10 ரூபாயில் தயாரிக்கப்படக்கூடிய ஒரு பொருள் 60 ரூபாய்க்கு உங்களுக்கு விற்கிறார்கள். ஆனால் கூட இது போன்ற விஷங்களை கலந்ததற்கு பின்பு பார்மசூட்டிக்கல் கம்பெனிகள் மீது எந்த விதமான வழக்கு பாயும்? இவர்கள் எப்படி தப்பிக்கிறார்கள்? காரணம், ஒரே ஒரு டாக்டரை மட்டும்தான் நீங்கள் கைது செய்திருக்கிறீர்கள். டாக்டர் இந்த மருந்துகளை தயாரிப்பதும் அல்ல, அவர்கள் இந்த காம்பினேஷன்ஸ்களை கண்டுபிடிப்பதும் அல்ல. இது பார்மசூட்டிக்கல் கம்பெனிகளுடைய பொறுப்பு. டாக்டருடைய வேலை பிரிஸ்கிரைப் செய்வது மட்டும்தான். இந்த இடத்துல நீங்கள் பார்த்தீர்கள்னா, இது போன்ற தவறான ப்ராடக்ட்ஸ்களை கலந்து ஒரு மருந்தை நீங்கள் தயாரித்தீர்கள்னா உங்களுக்கு 1 வருடமோ 2 வருடமோ மட்டும்தான் சிறை. இதை தாண்டி ஃபைன் என்கிற பெயரில் வெறும் 2 லட்சம் ரூபாய் நீங்கள் ஃபைன் கட்டணும். இதையும் டைல்யூட் செய்வதற்காக இண்டஸ்ட்ரியிலிருந்து ஒரு ரிக்வெஸ்ட் வெளிவந்தது. இதை டீக்ரிமினலைசேஷன், அதாவது இது ஒரு குற்றமே கிடையாது என்கிற ஒரு சட்டத்திற்கு கீழே கொண்டு வாருங்கள். எப்படி நீங்கள் ஒரு நபரை கொன்று விடுகிறீர்கள்? உங்கள் மீது ஐபிசி போடப்படாதா? வேணும்னே தெரிஞ்சுக்குனே இந்த மருந்தை சாப்பிட்டால் குழந்தைகள் உயிரிழப்பார்கள் என்று தெரிஞ்சு ஒரு கம்பெனி இது போன்ற மருந்துகளை தயாரிக்க